வணக்கம். குன்றத்தூர் நந்தம்பாக்கத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்துள்ள நந்தம்பாக்கத்தில் முகமது நபிகளின் மீதான இழிவான கருத்துக்களை பேசிய நுபுல் ஷர்மா மற்றும் நவீன் ஜிண்டாலை எதிர்த்து பாஜக அரசை கண்டித்து நந்தம்பாக்கம் நகர எஸ்டிபிஐயின் பாசித் மொஹதீன் அவர்கள் தலைமையில் மதினா மஜித் தலைவர் அப்துல் ரஹ்மான் முன்னிலையில் பேரணியாக சென்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது நஸ்ருதீன் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி பொறுப்பு தலைவர் மன்சூர் அலி, ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி செயலாளர் நிலாமுதீன் மற்றும் தோழமை கட்சியான INTJ தமுமுக மற்றும் ஜம்தார் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். நபிகள் நாயகத்தை இழிவாக பேசியவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உலக அரங்கில் பாசிச பாஜக அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மத்திய வெயிலும் பொருட்படுத்தாம இவ்வளவு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் எந்த நோக்கத்திற்காக செய்கிறீங்க? எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்குறைவான ஒரு பாலியல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளால் ஒரு பெண் நுபுல் ஷர்மாவும் மற்றும் நவீன் ஜிண்டால் அவர்களும் தரக்குறைவான வார்த்தைகளில் ஒரு டிவி நிகழ்ச்சிகளில் பேசியிருக்காங்க. இது சம்பந்தமாக ஒரு வார காலமாக நாங்கள் காத்து கிடந்தோம். என்னன்னு கேட்டால் அவங்க கட்சி ரீதியான அவங்கள ஒருத்தரை தற்காலிகமாகவும் ஒருத்தர் என்ன செய்கிறாங்க நிரந்தரமாகவும் கட்சியிலேருந்து நீக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு முறையான தண்டனை கிடைக்கலன்றதுக்காக நாங்கள் காத்து கிடக்கிறோம். கிடைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் என்ன செய்கிறோன்னா, நேற்று மாநில தலைமை எங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல், தமிழகம் முழுசும் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதிரான அவதூறு பேச்சுக்காக உடனடியாக ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்னைக்கு நந்தம்பாக்கம் நகரத்தில் முன்னேறோம். இப்போ கட்சியை விட்டு அவங்க நீக்கியிருக்கிறாங்களே, அதை பற்றி கட்சியை விட்டு நீக்கிறது எங்களுக்கு விஷயம் இல்லை. கட்சி எங்களுக்கு அவங்க கட்சியிலேருந்து நீக்கிறது இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் தான். நாங்கள் சமீப காலமாக சொன்னோம், IPL குஜராத் தான் ஜெயிக்க போகுது. அதை யாரும் நம்பலை. அமித்ஷாவுடைய மகனுடைய நிறுவனமாக இருக்கக்கூடியதுனால அது ஜெயிச்சிச்சுன்னு நாங்கள் சொன்னோம், நம்பலை. அதே மாதிரி ஒரு விஷயத்துல என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு எதிரான கருத்து. இப்போ சுப்பிரமணிய சாமி சொன்னார், இதில் ஒரு தவறு நடந்திருக்கு, ஃபைனலில் ஜெயிச்சது ஒரு தவறு நடந்திருக்குன்னு சொன்னார். ஆனால் அவர் சொல்றாருன்னு என்ன செய்யறோம், மற்றவங்க கேட்காம விட்டுறோம். கடைசியில் இது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சு முடிவுக்கு வெளியே வந்துடுறாங்க. எதிர்ப்பு இல்லாமல் போயிட்டு அப்படியே இதாகுது. இதே மாதிரி தான் இந்த விஷயமும் கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன செய்யறோம், இதோட நம்ம கட்சி விட்டு தான் நீக்கிட்டாங்களே, பேசிட்டாங்களே, இனி நம்மளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம விலகிடுறோம். விலகிறதோட விளைவு என்ன ஆகுதுன்னா, அவங்க திரும்ப பேசிட்டு இருக்காங்க. சமீப காலமாக இவர் கல்யாணராமன் பேசிட்டு இருந்தார், அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு. இப்போ இவர் பேசியிருக்காரு.